வணக்கம் அண்ட் வெல்கம். நான் உங்கள் ஷர்வா. இந்த மூணார் ட்ரிப்பில் இன்றைக்கி விசிட் பண்ணிகிட்டு இருக்கிற பிளேஸ் லக்கம் வாட்டர்ஃபால்ஸ். லக்கம் வாட்டர்ஃபால்ஸ் லொக்கேட் ஆகிருக்கிற பிளேஸ் மறையூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் அரௌண்ட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா மூணார் டு உடுமலைப்பேட் ஹைவேலேயே லொக்கேட் ஆகிருக்கு இந்த வாட்டர்ஃபால்ஸ். ஸோ இதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீ 50 per person வாங்குறாங்க. ஸோ எவ்ரிடே 8 to 5 ஓப்பன் தான். ஸோ எனி டைம் நம்ம விசிட் பண்ணலாம். வீக்டேஸ் வீக்கெண்ட் எப்போ வேணாலும் விசிட் பண்ணலாம். ரைட் டைம் டு விசிட் அக்டோபர் டு மார்ச். ஸோ அந்த டைமில் வந்திங்கன்னா வாட்டர் லெவல்ஸ் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். கொஞ்சம் நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டான வெதர் எல்லாமே இருக்கும் அந்த டைமில். ஸோ இந்த லக்கம் ஃபால்ஸில் இருக்கிற வாட்டர் பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் ரோல் டவுன் ஆகிட்டு கீழே போய்ட்டு பாம்பாரில் கலக்குது. ஸோ இந்த ரோடு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூணார் டு உடுமலைப்பேட் ஹைவே மேலேயே லொக்கேட் ஆகிருக்கிறதுனால ஈஸியாக அக்சசிபிள் நமக்கு. ஸோ உள்ளே என்டர் ஆன உடனே நமக்கு ரைட் சைடில் டிக்கெட் கவுண்டர் இருக்கும். நாங்கள் போகும்போது டிக்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 50 rupees per head கலெக்ட் பண்ணாங்க. earlier பார்த்திங்கன்னா இட் வாஸ் அரௌண்ட் 10 or 20. நீங்கள் உள்ளே என்டர் ஆன உடனே டிக்கெட்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு 100 meters ஒரு ஸ்டேரில் வாக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஃபால்ஸ் ரீச் ஆகிடலாம். ஸோ ஃபால்ஸ்லேயே உங்களுக்கு ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாமே இருக்குது, ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் எல்லாமே இருக்குது. நீங்கள் குளிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சேஃபாக போங்க, எல்லா இடமும் வழுக்கும். சரியா, வழுக்கி கீழே விழுந்துருவீங்க, ரொம்ப இதாக இருக்கும். பார்த்து பத்திரமா போய்ட்டு பத்திரமா வாங்க. சரியா, உங்களை நீங்கள் தான் சேஃபாக பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா லீச்சஸ் அண்ட் மங்கீஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் போன ஜூலையில் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே நாங்கள் ஃபேஸ் பண்ணல. லீச்சஸ் நாங்கள் எங்கேயுமே பார்க்கல, மங்கீஸும் ரொம்ப ரேராக தான் பார்த்தோம். நீங்கள் போயிட்டே இருக்கீங்க, போடுறீங்க, முடியாதீங்க, வேகமாக போகிறீங்க. வீடியோவே இருக்குது. ஸோ இதுவும் வந்து பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோன் தான். நம்ம எந்த பிளாஸ்டிக் பொருள் யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி யூஸ் பண்ணாலும் திரும்ப எடுத்துகிட்டு போயிடணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் அங்கேயே இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் லொக்கேட் ஆகிருக்கிறது பார்த்திங்கன்னா 7300 feet above sea level. இப்போ நம்ம இருக்கிற பிளேஸ் வந்து 7300 feet above sea level இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினாக அந்த எரவிக்குளம் பிளாட்டோ இங்கேருந்து தான் இது வந்து ஜென்ரேட் ஆகி ஃபர்தராக ரோல் டவுன் ஆகுது. நான் வரல ப்ரோ.
ஸோ இங்கேயுமே வாட்டர் லெவல் எனி டைம் ரைஸ் ஆகலான்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. ஸோ ரொம்ப இந்த கேஸ்கேட்ஸில் பார்த்தீங்கன்னா பாட்டம் மட்டும்தான் ஆக்சசிபிள் நமக்கு. ஸோ ஃபர்தர் கேஸ்கேட்ஸ் இது எல்லாமே பிளாக் பண்ணியிருக்காங்க, ரோப் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. நம்ம பேத்வேலேருந்து நம்ம ஃபால்ஸ் பாட்டம் ரீச் ஆகும்போது பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டோன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அது கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்கும், நம்ம கேர்ஃபுல்லாக கொஞ்சம் வாக் பண்ணி போகிறது பெட்டர். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் ரீச் ஆகிட்டோம். வாட்டர் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ப்யூராக இருந்துச்சு, லைக் கிளாஸ் மாதிரி இருந்துச்சு. ஸோ குளிக்கும்போது எல்லாருமே ஃபீல் பண்ண விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. ஸோ நீங்கள் பார்க்க முடியும் இங்கே ஒரு ரோப் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ மேலே இருக்கிற கேஸ்கெட்ஸ் எதுக்கும் ஆக்சசிபிள் கிடையாது. குளிக்கிறதுக்காக வாக் பண்ணி போகிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகிறது ரொம்ப பெட்டர். ஸோ இந்த வாட்டர்லேயுமே குட்டி குட்டி ஃபிஷ் நிறையா பார்க்க முடிஞ்சுது. ஸோ லைக் ஃபிஷ் பால் இருக்கும்போது உங்களுக்கு அந்த கடிக்கும் இல்லையா, அந்த ஃபீல் இங்கேயும் எங்களுக்கு கிடைச்சிது. இந்த ஃபால்ஸில் நம்ம பார்க்குறது 2 கேஸ்கேட் தான். இதுக்கு மேலே நிறையா கேஸ்கேட் இருக்குதுன்னு சொன்னாங்க. அது எதுவுமே நமக்கு இங்கேருந்து விசிபிளும் கிடையாது, நமக்கு பெர்மிஷனும் கிடையாது அங்கே விசிட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த லேக்கம் வாட்டர் ஃபால்ஸோட ட்ரெக்கிங்கும் அலோவ் பண்ணுறாங்க. பட் ஆனால் அதுக்கு பெர்மிஷன் ஃப்ரம் த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வாங்கிட்டு எல்லாமே ப்ராப்பராக இருந்தால் அவங்க அலோவ் பண்ணுறாங்க ட்ரெக்கிங்க்கும். சப்போஸ் ஏர்லி மார்னிங் வந்துட்டிங்க, ஒரு 1 hour இங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நியர்பை லொக்கேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா குல்முஹர் வியூ பாயிண்ட் இருக்குது, ஆனைமுடி ஷோலா ஃபாரஸ்ட் இருக்குது, எரவிக்குளம் நேஷனல் பார்க் நீங்கள் விசிட் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே நியர்பை அட்ராக்ஷன்ஸ் ஆஃப் லக்கம் வாட்டர் ஃபால்ஸ். குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே ஃபீல் பண்ண விஷயம் பார்த்திங்கன்னா ரொம்ப லைவ்லியாக, ரொம்ப எனர்ஜைஸ்டாக, ரொம்ப ஃபுல் ஆஃப் பாசிட்டிவ் ஸ்பிரிட்டோட எல்லாருமே நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படிங்கிற ஃபீலில் தான் இங்கேருந்து கிளம்புனோம். மூணார், மறையூர், காந்தலூர் இந்த ஏரியா எப்போ வந்தாலும் லக்கம் வாட்டர் ஃபால்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.